ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2 3 4 கல்யாணத்துக்கா காது குத்துக்கா அந்த வேலைக்கு உனக்கு தகுமா தகாது நம்மளுக்கு கண்டிப்பா தகுமா உனக்கு தகுமா யோ வயசு ஆச்சுக்கிட்டயா யார் சொன்னது இப்பதான் 23 ஓடிங்குது 23 ஓடிங்குது ஓடிங்குதா இல்ல 23 இன்னும் நிக்கல ரைட்டு எங்க லவ் பண்ணி என்ன கூப்பிடுறேன் அன்பு அடி பாசமும் அடி யார பெண்களே கடிக்குது அவனுக்கு அது நீ நல்லா குடிச்சுக்குது அவன் வயதாகி விட்டது அவனால் முடியாதம்மா அவனால முடியும் ஆனா தூங்கிடுவான் முடியும் ஆனா தூங்கிடுவான் எங்க எங்க லவ் உங்ககிட்ட எங்க சொல்லுவேன் பெத்த பொண்ணுக்கு நான் சொல்லுவேன் எல்லாமாளுக்கு நான் சொல்லுவேன் 3 பேருக்கு எழுதி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறோமா ஆமா அட தூக்குப்பா ஆள வச்சுனா தூக்கு ஊன்ஸ் வச்சா தூக்கு ரைட் குழந்தைல எங்க ஆயா விட்ட தூக்கி மொய்ய வெள்ளியாத ஒரு கட்டினாங்களா அடிச்சு அடிதாது தின்னு தோடான்னு இருக்குப்பா நீ விட்டா விட்டுப்பா இது மாட்டுமா எங்க அவனு சொன்ன யாரு கூப்பிடுற ஒரு பெண்களை பார்த்தா மரியாதை பேசுறோம் அந்த மரியாதை இல்லாத அது இங்க கூப்பிடுற இங்க கூப்பிடுற அது இதுன்ற திரும்ப கேட்டாத இந்த அப்படி எங்க மாட்டுறதுக்கு தெரியாத மாட்டுக்கு என்னன்னு தெரியும் நான் யாரு எப்பேர் பத்தி பேர் தெரியாத பேரும் தெரியல ஊரும் தெரியல ஆமா நான் உனக்கு கேட்கறேன் கோச்சிக்க மாட்டியா வயசுக்கு வந்துட்டியா வயசுக்கு வந்தா நான் பண்ண பிற மேல தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் இல்ல வயசுக்கு தெரியும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாப்புல அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட யாரும் சாவுறாங்க இவனுக்கெல்லாம் சாவு வர மாட்டேங்குது என்ன பண்றது நீ செத்தா நான் சாவு நான் செத்தா சாவு ஆமா என் பேரு சண்முகம் இல்லையா சண்முகமானியா ஆமாயா சண்முகமானியா ஐயோ நான் தான் இங்க வா துணி தூக்கு ஏன் குழந்தைல உனக்கு கட்டி போடுங்க வேண்டா இன்னுமா வாயுதே நீங்கிறோம் எங்க வாயுது எங்க ஆமா நீ யாரு என்ன சமாதானம் பயமா விட்டு ஓட்ட மேல பயம் அதெல்லாம் தோலை உடிச்சுடுவேன் என் பேரு சண்முகவல்லி ஆமா இந்த நாட்டால குடி சித்ராவதி அம்மா இருக்கின்றவா ஆமா அந்த அம்மாவுடைய தாதி பெண் தான்ப்பா நானு ஆமா நீ வந்து சரியா பண்ணி இருக்கிறாங்கய்யா அனுப்பு நான் அனுப்பிச்சா மட்டும் பண்ண பண்ணி அனுப்புறேன் ஒன் வீக்கு